ஸ்டார்பக்ஸை புறக்கணிக்கும் செயலை உடனடியாக நிறுத்துமாறு பிர்ஜாயா குழுமத்தின் நிறுவனரும் ஆலோசகருமான தான் ஸ்ரீ வின்சென்ட் தான் சியோன் கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த புறக்கணிப்பு நடவடிக்கையால் மலேசியர்களே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதையும் வின்சென்ட் தான் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்டார்பக்ஸ் மலேசியா என்பது மலேசியாவுக்கு சொந்தமான நிறுவனம் என்பதை அதனை புறக்கணிக்கும் அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் தலைமையகத்தில் வேலை செய்யும் ஒருவர் கூட வெளிநாட்டவர் இல்லை. நாடு முழுவதும் உள்ள ஸ்டார்பக்ஸ் கடைகளில் வேலை செய்யும் பணியாளர்களில் 80 முதல் 85 விழுக்காட்டினர் முஸ்லிம்கள் ஆவர். அதனால் அந்த புறக்கணிப்பு நடவடிக்கை யாருக்கும் எந்த பலனையும் கொண்டு வரப்போவதில்லை என்பதை வின்சென்ட் தான் சுட்டிக்காட்டினார். எனினும் அண்மைய சில நாட்களாக விற்பனையில் சற்று முன்னேற்றம் தென்படுவதால் நிலைமை மெல்ல சீரடைய தொடங்கியுள்ளதை போல தெரிவதாகவும் வின்சென்ட் தான் தெரிவித்தார். அதனால் 2024ஆம் நிதியாண்டின் 3ஆம் காலாண்டில் விற்பனையில் முன்னேற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக 2024ஆம் நிதியாண்டின் 2ஆம் காலாண்டில் ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் 42 மில்லியன் ரிங்கிட் வரை இழப்பை எதிர்நோக்கி இருந்தது குறிப்பிடத்தக்கது.